வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வெல்கம் பேக் டு மை சேனல். எஸ், நான் ரொம்ப சூப்பரான ஒரு கிளைமேட்டில் நின்று வீடியோ எடுக்கிறேன். ஸோ உங்களை சத்தம் கேட்குமென்று நினைக்கிறேன். மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ இப்போது புரட்டாதி மாதம் நடந்துட்டு இருக்குது. புரட்டாதி முடிகிற டைமில் மழை பெய்யும். ஸோ இனி நெல் விதைக்கிற டைம் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போதான் முதல் மழை பெய்யுது. இயல்லாம் அடிக்குது, சத்தம் கேட்குது. ஸோ மின்னல் அடிச்சிடும். பயந்து வீடியோ எடுக்கிறேன். ஒரு மழை பெஞ்சுது, சும்மா தூரி விடும் ஒரு மழை. அப்பேக்க கொண்டே குப்பையெல்லாம் போட்டு வடிவா உழுது ஒரு மழை துணி பெய்து விட்டால் தான் வரப்பு கட்டலாம், வயல் வரம்புகள். ஸோ அதெல்லாம் கட்டியாச்சு. இப்போ பெய்கிற மழை எடுக்குன்னா நெல் விதைக்கிறது. நெல் விதைச்சு மறுபடி உழுவுது. ஸோ செம்ம ஒரு மழை ஒன்று பெய்யுது. நான் அதை அப்படியே ஃபுல்லாக வ்ளாக் எடுத்துக்கிறேன். இப்போ தான் எழுதினான் சரியாக டைம். இப்போது 10-2 எழும்பி குளிச்செல்லாம் முடிச்சாச்சு. ஸோ என்ன நடக்குதுன்னு இன்றைக்கி நான் ஃபுல் வ்ளாக் எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஓகே, நம்மளோட ஏரியாவில் இனித்தான் நெல் விதைக்கிறோம். ஸோ இப்போது நம்மளோட பூமியெல்லாம் வறண்டு இருக்கும். 6 மாதத்துக்கு நல்ல பச்சை பசையிலண்டு பார்க்குற இடமெல்லாம் அழகாக இருக்கும். ஸோ நாங்களும் வயல் வச்சுக்கிறோம், வயல் விதைக்கணும். ஸோ இன்றைக்கி நான் வ்ளாக் எடுத்துக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், இன்றைக்கி தான் என்னோட சேனலுக்கு புதுசாக வாரீங்களா? ஹாய். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஓல் ஆப்ஷன் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடி அடிக்குது, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரப்போகுதே விழிகள் நெஞ்சு வருதே, அம்மல் என்ன செய்வே. ஓஹோ, நல்லா மண் மணக்குது. இனி நாங்கள் நெல் விதைக்கணும். மழையெல்லாம் பெய்ய வலிக்கிட்டுது. வித்தே ஏது நினைக்கிற நினைவேணி செம்மம்மா அந்த கேட்ட ஃபுல்லா தரவன், கேட்ட ஃபுல்லா தர தள்ள அங்கால. நீ தள்ளி நின்று நேனே அங்கால. கமுகு எல்லாம் வந்துடும் என்னம்மா. மழை பெய்ய வலிக்கிட்டுது. ஸோ இனி நாங்கள் நெல் விதைக்கணும். தலை இழுக்கல. ஓகே, பாப்பா இப்போதான் ஜக்கெட் எல்லாம் தூசு தட்டுறீங்களே. போடுங்க. நல்லந்தா நேரம் இல்லையா? எப்பயா நெல் விதைக்கிறேன் நீ? நனைய விட்டடி ஆத்து. நினைஞ்சிட்டீங்களே. சரி. ஐயோ கடவுளே, பார்த்தீங்களா எப்படி மழை பெய்யுதுன்னு. ஸோ இந்த மழை பெய்து விட்ட பிறகு நாங்கள் நெல்லெல்லாம் விதைக்கணும். நெல்லெல்லாம் எடுத்து வச்சாச்சு, நெல்லெல்லாம். ஸோ இந்த மழைக்காக தான் வெயிட்டிங். நம்மட ஏரியாவில் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம்தான் நெல் நல்லா விளையிறது. காரணம் இந்த இயற்கை சரியாக இருந்தால் தான் நெல் வரும். போன வருஷம் வரல, ஃபுல்லாக நெல் அழிஞ்சு ஒரு 40 மூட்டை வார இடத்துல ஒரு 5 மூட்டை கூட வரல போன முறை. ஏன்னா பருவம் மாறிட்டுது, மழை ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்டு, அதாவது நெல் வரையில. ஸோ இந்த முறை நினைக்கிறேன் ஏதோ கடவுள் புண்ணியத்தால் இந்த முறையானாலும் சூப்பராக நெல் விளையணும், வரணும். பார்க்கலாம் என்ன நடக்குதோ தெரியலை. இப்போ தான் பெய்யுது மழை. ஸோ இது கொஞ்சம் செஞ்ச அப்புறம் நெல் விதைக்கணும். பார்ப்போம் இந்த முறை எப்படி என்று. நான் நிறைய இதுக்கு அப்புறம் நிறைய விளோக்குகள் எடுத்து போடுவேன், வீடியோக்கள் வயல் சம்மந்தமாக. ஸோ
நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஒரு தொதல் வேண்டினான், எனக்கு தொதல் சரியான விருப்பம். ஸோ இப்போது என்ன விலை தெரியுமா? தேங்காய் இங்கே சரியான விலை இப்போது 65 ரூபா 70 ரூபா போகுது ஸ்ரீலங்காவில். ஸோ ஒரு தேங்காய் வேண்டி அவ்வளோத்துக்கு தேங்காய் வேண்டி தொதல் கிண்ட முடியாது. ஸோ அம்மா சொன்னால் தேங்காய் மலியத்துக்கும் நான் அவனை தொதல் செஞ்சு தரேன்னு சொன்னேன். ஸோ பட் எனக்கு தொதல் சாப்பிடணும் போலேருந்து நான் என்ன செஞ்சேன்டா, பேக்கரியில் இப்போது இங்கே ஊரடங்கு ஹெர்ஃபியூ. ஸோ வெளியில் போக முடியாது. நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணினால் கொண்டு தந்தாங்க. ஸோ ஆசையாக இருந்தது. எப்படி இருக்கோ தெரியும், ஃபஸ்ட் டைம் நான் வெளியில் தொதல் வேண்டினது. ஸோ ரொம்ப வருஷம் ஆச்சு தொதல் சாப்பிட்டு. ஸோ வேண்டினால் எப்படி இருந்தது நான் டேஸ்ட் பண்ணினேன். ஸோ உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். ஓகே, பாத்திகளா தொதலை நல்லா இருந்துச்சு. அம்மாவுக்கு தான் கொடுத்தேன். நான் பயந்து தான் வேண்டினேன். நல்லா இருந்துச்சு. முதல் ஃபஸ்ட் டைம் தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணினது. ஸோ எப்படி இருக்குமோ தெரியாது. பரவாயில்லன்னு சொல்லி 850 ரூபா கிலோ. ஸோ பரவாயில்லையாண்டு வேண்டினது. யாழ்ப்பாணம் தான் அவங்க பேக்கரி. ஆனால் இது தொதலுக்கண்டு திரும்ப ஒரு பேக்கரி. நல்லா இருந்துச்சு. ஃபேஸ்புக்கில் பார்த்து ஆர்டர் பண்ணினேன். ஆசையாக இருந்துட்டு நான் ஒரு 1 வீக்காக ஒரே தொதல் ஞாபகம். தொதல்லாம் கனவு கண்டு என்ன தெரியா, ஐயோ சாப்பிடணும் போல இருந்தால் அம்மாவுக்கு நம்ம தொதல் கண்டு போகணும். அம்மா சொன்னால் தேங்காய் விற்கிற விலைக்கு அப்படியாண்டி இப்போ சத்தம் போட்டா. சரின்ட்டு நான் வேண்டினது. ஸோ நல்லா இருந்துச்சு. இந்த கலரும் நல்ல அமர்ந்த சாஃப்டாக இருந்தது. ஸோ அம்மாவுக்கு கொடுத்தனா நல்லா இருந்தேன்னு சொன்னவா. நான் பயந்தது அம்மா பேசுகிறா அதுக்கு இவ்வளோ காசுக்கு வேண்டிட்டு சரியில்லாட்டிக்கு. ஸோ மலைக்கு தொதல் நல்லா இருக்கு. மழை வெஞ்ச ராணேரி அக்கா. சரி மழை வெஞ்ச சரி படங்கோ அதில் படுங்க. நல்ல பிள்ளை படுக்குமே இல்லை. காலையில் பாண்டன் சாப்பாடு. ஸோ பானும் டீயும் கறியும் சாப்பிடுவோம். மழைக்குள்ளே நல்லா இருக்கும் பானும் கறியும் சாப்பிட. ஸோ மழை பெஞ்சிட்ருக்கு. நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். A few moments later. மழை நின்ற பின்னும் தூரல் தூரல் உன்னை மறந்த பின்னும் பாடல். What nonsense you are talking about me? காலை சாப்பாடு முடிஞ்சதும் சரியா 10:30 காலையில் வண்டி ஓடிட்டு. ஸோ இனி மத்தியானம் அம்மா சந்தைக்கு போயிட்டா கறி வேண்டணும். கொஞ்சம் சாமான பண்ணணும். மழை தானே. ஸோ போகாமல் இருக்க முடியாது. போயிட்டா வரட்டுக்கும். சும்மா மழை பெய்யுது, வழியாக கூட போக முடியாது. இப்போதான் கொஞ்சம் வெளிச்சிட்டு பட் மழை தூரிட்டே இருக்குது. கூட பிடிச்சிட்டு நிற்கிறேன். வெளியில் பார்க்க வந்தேன் எப்படி இருக்குதுன்னு. மழைக்கு எங்களோட வீடு வடிவாத்தான் கிடக்கு. இனி மாடுகள் எல்லாம் கட்டி தான் விடணும் வயல் விதைச்ச பிறகு. ஸோ உங்களுக்கு நான் வயல் காட்டுறேன். ஸோ கொஞ்சம் லைட்டாக மழை விட்டுட்டு தானே. ஸோ காட்டுறேன். ஓகே, வாகனம் போகும். ஸோ கடந்தாச்சு. லைட்டாக தண்ணி நிற்கிது வயலுக்கு. அந்த கும்பமாக எல்லாம் போட்டிருக்கு பத்திகளா தெரியுது தானே உங்களுக்கு? அந்த கும்பமாக அதெல்லாம் சில பேர் இன்னும் உழையில. இந்த மழைக்கு உழுவாங்க, இனித்தான் உழுவாங்க. அதெல்லாம் குப்பை கொண்டு வந்து பசலை போட்டிருக்கணும். இனித்தான் உழணும். நாங்கள் உழுதுட்டோம். தூரத்தில்
மாட்டுப்பட்டி போ. ஓ நம்மளோட ஏரியா பாருங்க இப்போ இப்படி இருக்குது. ஸோ இன்னொரு கொஞ்ச நாளில் இப்போ அந்த கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மழை தூருது. பச்சை பசையிலண்டு அழகாக இருக்கும். ஸோ இது ரோட்டு, இதான் 832 ரோட்டு. அது என்னோடய வீடு. அங்காள் சைட்டு குடிமனை, எங்கால் சைட்டு வயல்வெளி. ஸோ நல்லா இருக்குமில்ல. இப்போ கொஞ்சம் லைட்டாக வெக்க அடங்கி இருக்குது. ஐயோ ரோட்டில் நிற்கிறேன். கடப்போம். மணி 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 ஓடக்கூடா. இனிமே எங்கள் அமௌண்ட்டு போயிடும். நினைஞ்சு போட்டணும். ஒரு தேன் கூட நிற்குது தெரியுதா? அம்மாக்கு அம்மா அம்மா பயப்படுது, மூஞ்சி ஆப்பிடுவோம். இப்போதான் சின்ன நான் வருது தான். மீன் வெட்டுறோம். கூட பிடிச்சிட்டு மீன் வெட்டுறோம். அம்மா தான் நினைஞ்சிட்டு வந்தது மீன் வெட்டுது. என்ன மீன்? விள மீன். என்னம்மா விள மீனும் அப்புறம் கொய்யும். கொய் பொறிக்க அந்த குட்டி கொய், எனக்கு பெயர் தெரியாது. விள மீன், அது விள மீன் பெருசு. மீன் நீட்டாக கழுவினா தான் மணக்கு வெடுக்கு மணக்கா. நம்ம சில பேர் அடி என்னமா கழுவுவாங்க. 5-6 தண்ணியில் மாற்றி மாற்றி கழுவணுமே. கழுவினா தான் வெடுக்கு அடிக்காது. ஆனால் அப்போ ஆக நுணுக்கும். தச்சில் ஒரு கடையில் மீன் கழுவ விட்டால் பெரிய சீரடி. அது நல்ல வெள்ளையாக கிடையாது. எஸ், மீன் கழுவியாச்சு. இனி கறி வைக்க போகிறோம். மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். இது குழம்புக்கு கூட்டியாச்சு. புளி என்னும் படையில. இது சொதிக்கு, இதுக்கும் புளி வடையில. இது பொரியலுக்கு. புளி ஊற விட்டு கிடக்குது. இன்னும் ஊற இல்லை. ஊறினா தான் புளிஞ்சு விடலாம். பெய்த மழைக்கு வெயில் அடிக்குது. இப்படி மழை போயிடுச்சு. செம்ம வெயில், கண் கூசுது. சொதியெல்லாம் கூட்டி அடுப்பில் வச்சாச்சு. மண் சட்டியில் வைக்க வச்சு. இது குழம்பு. இன்றைக்கெல்லாம் கூட்டி வைப்படுது வித்தியாசமாக. பார்ப்போம். ஆவி பறக்குது. இன்னும் எதுவுமே தெரியாது. மாதிரி திறக்க முடியல, பயமாக கிடக்கு. எஸ், கொதிச்சு விட்டுட்டு பால் விடணும். இல்லை புளியில் அவிஞ்சிட்டு நீ தான் பால் விடணும். திறந்து விடவாமா? குழம்பும் கொதிக்குது. இன்னும் பால் வடையில் அவி. இந்த ஆவியை பாருங்களே எப்படி மூடிட்டேன். கேமராவை மூடிட்டு. செம்ம வெயிலாக கிடக்குது. மழை பெய்த மழைக்கு மேலே வெயிலாக இருக்குது. ஸோ உள்ளதுக்கே கைகால் எல்லாம் ஆகலும் இது டமேட்டோ ஒரு கலரில் இருக்குது. ஸோ இப்படியே விட்டால் இன்னும் இதாக போயிடும். ஸோ சன்ஸ்க்ரீன் போட போகிறேன். அப்புறம் மாய்ஸ்சரைசர் க்ரீம் போட போகிறேன். மாய்ஸ்சரைசர் க்ரீம் அன்றைக்கு நான் ஆன்லைனில் வேண்டினான். எஸ், இதில் க்ரீம் தான் வேணும். விட்டமின் இ இருக்குது இதில். ஸோ நல்லா நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். இப்போது 1 வீக்காக நல்லா இருந்துச்சு. ஸோ விலையும் கூட. நான் அது கூட நான் உரிக்க வச்சுருக்குறேன். இந்த ஓகே, இதுக்கு நிற்கலாது செம்ம வெயில். ஸோ இப்படி தான் வரும் இந்த க்ரீம். ஸோ முடி நல்லா ஜில்லுன்னு இருக்கும், நல்லா இருக்கும். நான் இப்படி தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் சன்ஸ்க்ரீன் மட்டும் போடுறீங்கன்னா சன்ஸ்க்ரீன் மட்டும் போடுங்க. நான் இப்படி தான் மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு அப்புறம் தான் சன்ஸ்க்ரீன் போடுவேன். இருக்கிறத தான் வச்சு செய்யணும். ஆன்லைனில் வந்து நிறையா கொஞ்சம் விலையும் கூட. அப்புறம் டெலிவரி சார்ஜ் அது வேறு எக்ஸ்ட்ரா 300-400 வரும். இதே இப்போ கர்ஃப்யூ இல்லைன்னா போயிட்டு கடையில் வேண்டிட்டு வரலாம். ஸோ ஜில்லன் இருக்குது, போட்டாச்சு. இந்த சன்ஸ்க்ரீம் தான் நான் யூஸ் பண்ணுறது. விட்டமின் இ
இதான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் இது வேண்டி நிறைய நான் போடுறதே இல்லை. பஞ்சு எல்லாம் வேண்டுறது, அப்புறம் இதை மினக்கட்டு போடணுமா அப்படின்ட்டு போடுறதே இல்லை, அப்படியே விட்டுருவேன். ஸோ இப்போ கைகாடுக்கெல்லாம் போட்டால் தான் வெளியில் போகலாம். அவ்வளோத்துக்கு வெயிலாக கிடக்கு வெளியில். இது மணல் பூமி தானே, ஸோ டப்பண்டு அமுக்கமாகவும் கிடக்கும், பக்கியாகவும் கிடக்கும். 2 ஹவர்ஸுக்கு ஒருக்கா இல்லாட்டிக்கு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸுக்குள்ள ஒருக்கா சன்ஸ்க்ரீமை பூசிட்டிங்கண்டா ஸ்கின் அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கும். வீட்டிலாம் நினைக்கிறேன். ஸோ வடிவாக போடலாம் சன்ஸ்க்ரீன். இப்போ வெளியில் போகிறேன்டா இப்படி கணக்க போட மாட்டோம். ஒரு லைட்டாக அதுவும் கொஞ்சம் ஆயிலாக இருக்கும்ல, அதாவது சம்டைம் போடவே மாட்டோம், கொஞ்சமாக போடுவோம். இப்போ ஆல்ரெடியெல்லாம் கோல் பண்ணிட்டு அதெல்லாம் சத்தம் கட்டுது. ஸோ சன்ஸ்க்ரீன் நல்லா அதையும் போடுங்க. சன்ஸ்க்ரீன் மட்டுமே போதும். சன்ஸ்க்ரீமும் மாய்ஸ்சரைசரும் அது மட்டும் போதும் இந்த வெயிலுக்கு. படம் போது சத்தமாக கிடக்கு. நான் அப்பையும் இப்படி தான் செய்கிறேன். இப்படி செய்கிறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பபிள் மாதிரி இருக்கும். ஃபோட்டோக்களுக்கு பெருசாக தெரியாது, நேராக சொல்லுவாங்க கொஞ்சம் பெருசாக கிடக்கு அப்படின்ட்டு. ஸோ நான் அது நார்மல், நான் இப்படி போடுறது இல்லை, அது நார்மல் எனக்கு. ஸோ அதனால் இப்படி மறுபடி செய்கிறது. கண் இப்படி செய்யணும். ஓகே, எஸ். ஓகே, நல்லா ஸ்கின்னில் நல்லா ஓகே ஆகிட்டு. ஸோ இனி ஓகே, நான் இனி எப்போ போடுறேனோ தெரியாது சன்ஸ்க்ரீன். இப்போ போட்டாச்சு, வெயிலாக கிடந்தது. ஸோ வெளியில் இப்போ போயிட்டு வந்தேன், இப்படியே போயிடாது. ஸோ ஸ்கின் இன்னும் டேமேஜ் ஆகிடுமெண்ட்டுக்காக சன்ஸ் ப்ளாக் போட்டாச்சு. ஓகே, நீங்களும் சன்ஸ்க்ரீமில் வேண்டி யூஸ் பண்ணுங்கள். அந்தந்த க்ரீமில் போடாமல் ஒரு சன்ஸ்க்ரீம், ஒரு மாய்ஸ்சரைசர் க்ரீம். ஓகே, அதே ஓகே. லிப்பாமும் இருந்தால் நல்லா, பட் என்கிட்ட இல்லை, முடிஞ்சது வேண்டணும். ஓகே, சரியா. வீட்டில் நான் இப்படி தான் நிற்பேன், சன்ஸ்க்ரீமும் மாய்ஸ்சரைசரும் போட்டுட்டு. எஸ், வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், இல்லாட்டிக்கு அதுவும் பெரும்பாலும் போடுறது இல்லை. ஸோ இப்படி தான் நார்மலாக நிற்கிறது, வீட்டில் இப்படி தான் நிற்கிறது, தோடு கூட போடுறதில்ல, அப்படி நிற்கிறது. ஓகே, சமையல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சும்மா வக்கையாக இருக்குது, இது மேலே சீட்டு. ஸோ இது வக்கையாக கிடக்குது. சோறு ரெடி ஆகிடுச்சு. சுட்டு போடுது. சொதியும் ரெடி ஆகிடுச்சு, மீன் சொதி. குழம்பு வச்சுட்டு இருக்கு. இது மீன் பொரியுது. ஸோ பொரிஞ்சிட்டு கொஞ்சம் அம்மா பொரிய போட்டுட்டா. ஸோ இனி சாப்பிட போகிறோம். சமையல் முடிஞ்சுது. ஸோ இனி சாப்பிடணும். இப்போதான் நாய்க்குட்டி பூனைக்குட்டிகளுக்கு சாப்பாடு வச்சேன். நான் அதில் சாப்பாடு வைக்காமல் சாப்பிட மாட்டேன். ஸோ சாப்பாடு வச்சாச்சு, இனி நான் சாப்பிட போகிறேன். பார்க்கலாம் வாங்க சாப்பிடுவோம். நாங்கள் இப்படி அரிசி சோறு தான் சாப்பிடுவோம். அப்படியா இருந்து தான் வெள்ளை அரிசி சாப்பிடுவோம், இல்லாட்டி சாப்பிட மாட்டோம். ஸோ இன்றைக்கி விளமீனில் குழம்பு வச்சது தான். எனக்கு வால் பகுதி தான் பிடிக்கும். பார்ப்போம் வால் பகுதி வருதா இல்லாட்டி உடம்பு பகுதி வருதான்னு. நமக்கு உடம்பு பகுதி தான் வந்திருக்குது. அப்புறம் எனக்கு தலை பிடிக்கும். அப்புறம் மீன் பொரியல் பொரிச்சுருந்துருக்கு. ஓகே, போட்டாச்சு. இவ்வளோ தான் எனக்கு. அப்புறம் இன்னொன்று இருந்தது, அது எடுக்கலாமா வேணான்னு யோசிக்கிறேன்.
வெள்ளரிக்காயில் ஒரு சம்பல் போட்டுக்கிட்டு நல்லா தான் இருக்கும். நான் யோசிக்கிறேன் எடுக்கலாமா வேணான்னு. ஸோ லைட்டாக போட்டு கிடக்கு சாப்பிட்டு பார்ப்போம். இறைச்சி எடுக்க கூட சாப்பிட்ருக்கு, மீன் கறிக்கு சாப்பிட்டதில்லை. ஸோ நான் சாப்பிட போகிறேன். ரொம்ப சூடாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுங்க. ஓகே, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன். சாப்பிட்டாச்சு. என்னென்னமா நடக்குது? நீங்க படுத்துற ஈஸினால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. இப்போயாச்சும் மறக்காமல் என்னோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, பக்கத்து பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுங்க. எஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்க வரட்டுக்கும். பாய் பாய். எல்லோரும் சேஃபாக இருங்க. தேங்க்யூ ஆல். பாய் பாய்.